வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டாட்டா சின்ராய் ஒரு 3 வண்டி விற்பனைக்கு இருக்குதுங்க. எல்லா மாடல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 2018, 19. இந்த 19 வந்து ஒரு 2 வண்டி, 18 ஒரு வண்டிங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி பேக்கோ லோடர், ஜேசிபி, டாட்டா, கேட், மகேந்திரா இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிராண்டில் ஜேசிபி வகையை சேர்ந்த வண்டி ஏதாவது உங்களுக்கு விற்பனைக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா சின்ராய் 2018 மாடல். இன்ஜினுக்கு இருக்கிற எல்லாமே தெளிவாக இருக்குது. ஒரே ஓனர் வண்டி, T46. இன்ஜின் டேக்ஸு, இன்சூரன்ஸு எல்லாமே வந்து கரண்ட்டில் கொடுத்துருவாங்க. இதுக்கு ரீஃபைனான்ஸ் மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நீங்கள் செகண்ட்ஸாக வண்டி வாங்கும்போது பார்த்திங்கன்னா ரீஃபைனான்ஸ் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சிரமமானா ஆல்ரெடி நீங்கள் ட்ராக் வச்சுருந்து மறுபடியும் லோன் வாங்குறதா இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. டாட்டா சின்ராய்க்கும் போது ஒரு சில ஃபைனான்ஸில் கொடுக்குறாங்க, ஒரு சில ஃபைனான்ஸில் கொடுக்குறதில்ல. அதனால் என்னன்னா அந்த ரீஃபைனான்ஸ் எப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. இல்லாட்டி லோக்கல் ஃபைனான்ஸில் அரேஞ்ச் பண்ணி வாங்கிட்டிங்கன்னா சிரமம் இல்லாமல் இருக்கும். இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா அரியலூரில் பார்க்கணுங்க. வண்டியெல்லாம் மிக தெளிவாக இருக்குது. யாருக்காவது ஐடியா இருந்ததுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், தொடர்பு கொள்ளுங்கள். இன்னொரு வண்டி பார்த்திங்க அப்படின்னா தஞ்சாவூர் பக்கமாக இருக்குங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா டாட்டா சின்ராய் 2019 மாடலு, ஒரே ஓனரு, ஒரிஜினல் தமிழ்நாடு, இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கும். இதனோட விலை நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 ரூபாயிலிருந்து 16 ரூபாய்க்குள்ள முன்ன பின்ன கேட்குறாங்க. ஏன்னா டாட்டா சின்ராய் வந்து பார்த்திங்கன்னா அதிக ரீசேல் வேல்யூ இருக்குது. பட் என்ன சொல்கிறது, சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் விலை தெரியல. வர சொல்லுங்கள், வண்டி பார்க்க சொல்லுங்கள், பிடிச்சிருந்தா கொடுத்துடலாம் அப்படிங்கிற கான்செப்டில் தான் சொல்கிறாங்க. யாருக்காவது உங்களுக்கு டாட்டா சின்ராய் தான் வேணும் அப்படின்னு விரும்புனீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள முடியாத பட்சத்தில் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உரிய நேரத்தில் பதிலளிக்கப்படும். ஏன்னு தொடர்பு கொள்ள முடியாத பட்சத்தில் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா திடீர்னு டிரைவிங்கில் இருப்போம், இல்லை வேறு ஏதாவது வேலையாக இருப்போம், ஃபோன் எடுக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு கால் பண்ணும்போது காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணிக்குள்ளே பண்ணுங்கள். இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா 2019 மாடல். இது வண்டி வந்து பார்த்திங்கன்னா மிக தெளிவாக இருக்குதுங்க. டயரு, ஃப்ரண்ட்டு, பேக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60% இருக்குங்க. சின்ராயை பொறுத்த வரைக்கும் நல்ல என்கொயரி இருக்குங்க. ஆனால் அதுக்கு இப்போ சொன்ன மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபைனான்ஸுன்னு பார்த்திங்கன்னா நீங்கள் தான் ஏற்பாடு பண்ணிக்கணும். ரீஃபைனான்ஸுக்கு வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. ஆல்ரெடி 2-3 ஜேசிபி வச்சுருக்கீங்க அப்படின்னா சின்ராய்க்கு வாங்குறதுல சிரமம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு சின்ராய்க்கு ஃபைனான்ஸ் தருவாங்க. மற்றபடி வந்து லோக்கல் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா வாங்கி கொள்ளலாம். ஒர்க்கிங் பர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தீங்கன்னா சின்ராய் நல்லாவே இருக்குங்கிறாங்க. இது வரைக்கும் சின்ராய் எடுத்தீங்க அவ்வளோ சீக்கிரமாக யாரும் விற்றதில்லை. மித்தபடி ஒரு 100 வண்டி வருதுன்னா அதில் 10 வண்டிக்கு வெளியே ரீசேலுக்கு வருது. இருந்தாலும் ரொம்ப கம்மி தான். வண்டி நல்லா இருக்குது. யாருக்காவது வேணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா எடுத்துக்குங்க. நான் இப்போ இதில் வந்து சின்ராயே வந்து பார்த்திங்கன்னா 3 வண்டி இருக்குங்க. ஒரு வண்டி வந்து பார்த்திங்கன்னா 18, 2 வண்டி 19. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அரியலூரில் பார்க்கணும், ஒன்று வந்து தஞ்சாவூரில் பார்க்கணும், ஒன்று வந்து தருமபுரி மாவட்டத்தில் பார்க்கணும். ஹவர்ஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2400, 2100 இந்த மாதிரி முன்னப்பின்னதான், பெரிய வித்தியாசத்துலலாம் ஓடலிங்க, கம்மியாக தான் ஓடி இருக்குது. தருமபுரியில் இருக்கிறது T29 நம்பரு, இன்னொன்று வந்து 46 நம்பரு. யாராவது டாட்டா சின்ராய் வேணும் அப்படின்னா தொடர்பு கொள்ளுங்கள் நண்பர்களே. ஒரு சில இதில் வந்து
பக்கெட்டு சின்ன பக்கெட்டோடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. டாட்டா சின்ராயை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, இது வரைக்கும் வந்து லோடரில் கிராக்கு, பூமில் கிராக்கு, ஸ்டிக்கில் கிராக்கு அப்படின்னு இது வரைக்கும் அதிகமாக பார்த்தது இல்லைங்க. இப்போ ஒரு 100 வண்டி இருக்குன்னா அதில் இது வரைக்கும் டாட்டா சின்ராய்க்கு வந்து வெல்டிங் கிராக்கு இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பார்த்ததில்ல. வேறு யாராவது பார்த்துருந்தீங்க அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எந்த ஏரியாவில் மெயினாக இப்போ ஜேசிபின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஜேசிபி அந்த கிராஸ் பார்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கிராக் வருங்க. என்ன சொல்கிறது, ஜேசிபின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாவே அந்த கிராஸ் பார்க்கில் வெல்டிங் கிராக் இருக்கா இல்லையா அப்படின்னு 100 வண்டி பார்த்தோம்னா அதில் 90 வண்டிக்கு வந்திருக்கும், ஒரு 10 வண்டிக்கு தான் வந்திருக்காது. ஆனால் டாட்டா சின்ராயை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இது வரைக்கும் எதுவும் வரல. இனிமேல் எப்படி வரப்போகுதுன்னு தெரில. அப்படி வந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள், எந்த இடத்துல வந்திருக்குது, எவ்வளோ இதாக என்ன சொல்கிறது மென்ஷன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்குங்க. ஏன்னா இப்போ ஒருத்தருக்கு எல்லாத்துக்கும் வந்து எல்லா விஷயம் தெரியுதுன்னு சொல்ல முடியாது, தெரியாதுன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் பார்க்காமே இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டிங்க அப்படின்னா 4 பேர்த்துக்கு உதவும். இப்போ டாட்டாவுக்கு வந்து டாட்டா சின்ராய்க்கு வந்து லிமிட்டட்லேயும் கிடைக்கல, லோக்கல்லையும் கிடைக்கல அப்படின்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. ஸ்ரீராமில் வந்து ஒரு சில இடத்துல, ஒரு சில ஏரியாவில் மட்டும், ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் மட்டும் கொடுக்குறதா கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் ஸ்ரீராம் ஃபைனான்ஸை கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு விளக்கம் கிடைக்கும். ஒரு சில அந்தந்த ஏரியாவில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ஏரியாவில் வந்து டாட்டா சின்ராய்க்கு ஒரு சில ஏரியாவில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் விசாரித்து பாருங்கள், டாட்டா சின்ராய்க்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாட்டி டாட்டா கேபிட்டல் இந்த மாதிரி இடத்துல விசாரித்து பாருங்கள். அவங்க பிராண்டு தானே, அவங்க பிராண்டுக்கே தெரியலனா என்ன இருக்குதுங்க. முடிஞ்ச அளவுக்கு விசாரித்து பாருங்கள். அப்படி முடியாத பட்சத்துக்கு வேணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், தொடர்பு கொள்ளுங்கள். என்னால் முடிஞ்ச உதவிகளும் உங்களுக்கு ஏதாவது ஃபைனான்ஸ் ஜாயின் பண்ண முடிஞ்சதா கண்டிப்பாக ஜாயின் பண்ணி வரேன். உங்களுக்கு ஒரு சிலர் வந்து இப்போ நான் லிமிட்டட் லோன் போடுறேன், எனக்கு யாரை தொடர்பு கொள்ளணும்னு தெரியல அப்படின்னு நினச்சிங்கனாலும் உங்களுக்கு ஃபைனான்ஸ் வசதியும் செய்து தரப்படும். ஜேசிபி வண்டிகளுக்கு சின்ராய்க்கு பண்ணி தர முடியுமான்னு கேட்டிங்க அப்படின்னா அது நிறைய பக்கம் என்ன சொல்கிறதுங்க சொல்லியிருக்கேன். பட்டு ஸ்ரீராமில் இப்போ 3-4 நண்பர்கள் கேட்டாங்க. அதில் ஸ்ரீராமில் நம்ம லோக்கல் ஏரியாவில் நண்பர் கேட்டார், அவருக்கு சொன்னால் எடுத்துக்கிட்டாங்க. அதே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈரோடு, குமாரபாளையம் அந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்குதுங்க, தரமாட்டிக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். முடியாத பட்சத்தில் வந்து கண்டிப்பாக கூப்பிடுங்க. மற்ற வண்டிகளுக்கு எதுக்கு வேணாலும் லோன் வேணும் அப்படின்னு விரும்புனீங்க அப்படின்னா லோன் வசதி செய்து தரப்படும். சரி நண்பர்களே, உங்களுக்கு யாருக்காவது இப்போ டாட்டா சின்ராய் வேணும் அப்படின்னா தொடர்பு கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். உங்களிடம் விடைபெறுவது நாமக்கல் தேவா. நன்றி, வணக்கம்.